On June 2nd, a tragic three-train collision in Odisha's Balasore killed over 290 people and injured over 1,000. The accident is already India's worst rail disaster in 28 years. Human error and signal failure might have to blame, the New Indian Express has learned. The New Indian Express got in touch with Markose, a native of Chennai who miraculously escaped the accident. He also helped rescue many people along with fellow survivors. Markose recounts the horrific scenes he witnessed at the accident site. இப்போ ஷாலிமார்ல இருந்து இப்போ சென்னை சென்ட்ரல் நான் வந்த மேடம். எங்க கோச் வந்து B7 கோச் 41 நாங்க டிராவல் பண்ண மேடம். நான் எங்க ட்ரெயின் வந்து கரெக்டா 3:20க்கு ஷாலிமார் கரெக்ட் டைம் வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆச்சு மேடம். கோரக்பூர் 5:30 வந்துச்சு மேடம். 6:45 to 7:05 இருந்து அப்படியே ட்ரெயின் அப்படியே குலுங்குச்சு மேடம். பெருசா வந்து பெருசா குலுங்குச்சு. குலுங்குன உடனே நான் என் கால் அந்த ஆப்போசிட் இருக்க அந்த இது மேல நல்லா மோதிடுச்சு. எல்லாமே ஷேக்கிங் ஆயிடுச்சு. நான் என்ன ஃபீல்னா எனக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒருவேளை எனக்கு கிட்சன்ஸ் ஏதோ வந்தோம் அப்படிதான் ஃபீல் பண்ணேன். நான் கொஞ்ச நேரத்துல அப்படிதான் ஃபர்ஸ்ட் எனக்கு அப்படிதான் ஃபீல் பண்ணேன். நமக்கு சுகர்னால தலை சுத்துது அப்படின்னு. அப்புறம் டக்குன்னு பார்த்தா எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். எல்லாமே கோச்சில் கத்துறமே எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தை மொழி எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்க எங்க தமிழ் போலீஸ்காரங்க கூட இருந்தா அவர் நான் சைலண்ட் ஆரங்க வண்டிக்கு ஏதோ ஆச்சு. நாங்க உடனே என்ன பண்ணோம், டக்குன்னு எங்க இருக்கிற குழந்தைகளை ஃபர்ஸ்ட் நாங்க ஃபர்ஸ்ட் இறக்கி விட்டுட்டு எல்லாம் உண்மை எல்லாம் இறங்க ஆரம்பிச்சோம். கடைசியா நாங்க இறங்கணும். அவன் இறங்கணும் கீழே இறங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எங்க முன்னாடி ஒரு பெரிய கோச் நசுங்கி போய் தலைகளை கடைச்சு மேடம். கிளம்பி கீழே இறங்கி இப்ப கையில இருக்க பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு போய் ஒன்று ஆட்களை தூக்கி வந்து வண்டியில ஏற்றுற வண்டினா அந்த சைக்கிள் ரிக்ஷான்னு சொல்லுவாங்களே மேடம். அதுதான் அந்த நேரத்துக்கு கிடைச்சது. சைக்கிள் ரிக்ஷால ஒருத்தர் 2 பேர் 3 பேர் செத்தவங்களே ஆளுதான் போட்டோம், உயிரோட இருக்கவங்களே ஆளுதான் போட்டு கொண்டு போனா மேடம். கரண்ட் வேற இல்ல, எந்த கோச் எங்க ஒரே மரண சத்தம், அலற சத்தம். அப்புறம் அவங்க டார்ச் லைட் இது லைட் ஊர் மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க மேடம். ஊர் மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. உடனே ஓடி வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து தூக்கி எல்லாத்தையுமே ரிக்ஷா வேனு லாரி இதுல எல்லாம் வந்து எல்லாம் ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க மேடம். எங்க தகுதிக்கு நாங்க எத்தனை பேரை வந்து தூக்கி லாரில போடுவோம் அதை நாங்க செஞ்சோம் மேடம். பாதி பேர் செத்துட்டாங்க, பாதி பேர் ரத்த கிடந்தாங்க. அத்தனை பேர் நாங்க ஸ்ட்ரெச்சர் கிடைக்கல மேடம். அதான் நாங்க பிடிச்சிச்சு 1 மணிக்கு தான் நாங்க வந்து அங்க இருந்து எங்க போலீஸ் வரைக்கும் ஃப்ரீயா பஸ் விட்டாங்க மேடம். மார்னிங் வந்து 9 மணி நீ காலைல நாங்க போர்ச்சடி நாங்க சென்னை சென்ட்ரல் வந்துட்டோம் மேடம். ஒரு படி கூட தூங்க நினைச்சாலும் தூங்க வரல. எங்க கோச் சேஃப், B6 சேஃப், B5 B4 கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அது எங்க முன்னாடி இருக்க ஒரு ஏசி கோச் எல்லாம் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேல ஏறி எடுத்த ஆள்கள் தூக்கல மேடம். நாங்க மேரி அது உள்ள இருக்கவங்க வந்து வெளியே வர முடியாம அந்த ஏசி கதவை உடைச்சிட்டு எல்லாம் அப்படியே வெளியே வந்தாங்க மேடம். ஏசி கதவை உடைச்சிட்டு தான் வெளியே வந்தாங்க. அதுல அவங்க கல்லெல்லாம் எடுத்து நாங்களாம் போட்டு உடைச்சா கூட என்ன எங்களால கதை உடைச்ச முடியல. ஆனா ஆட்களை காப்பாற்றணும். நாங்க ஆட்களை காப்பாத்தி எல்லாத்தையும் வந்து லாரிகள் ஏற்றணும் மேடம். லாரிகள் அதுகளை ஏற்றணும். அங்கிட்டு இருக்க கோச்சு எல்லாம் ஏற முடியல. அடுத்த கோச்சுக்கு எங்களால போக முடியல மேடம். இருட்டு மேடம். அப்புறம் வந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நம்ம ஜென்ரேட்டர் வந்துச்சு மேடம். ஜென்ரேட்டர் அந்த லோக்கல் பிரச்சனை கொண்டு வந்தாங்க. ஜென்ரேட்டரே பவர் ஜென்ரேட்டர் அதெல்லாம் அப்பப்போ வந்துச்சு. ஒரு 11 மணிக்கு வந்து ஒர்க்கி நாங்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு நாங்க ஒரு 200 பேரை வெளியே எடுத்துருப்போம் மேடம். மறக்க முடியாத விஷயம் மேடம், ரொம்ப மறக்க முடியாத விஷயம் மேடம்.